வெல்கம் டு கிராண்ட்மா அண்ட் கிச்சன். இன்றைக்கி நம்ம ஒரு கோல்டு காஃப் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். கோல்டு காஃப் ஆர் ஹெட்டேக்கு. ஸோ இந்த டீ எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு 1 inch இஞ்சி எடுத்து நம்ம அதை கிரேட் பண்ணிக்கலாம், இல்லை க்ரஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம் வாட்டரில். அது வந்து கொஞ்சம் கொதிக்கட்டும். ஸோ ஒரு ஆளுக்கு போடுறதுக்கு நம்ம ஹாஃப்லேருந்து 3/4 டம்ளர் எடுத்துக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அளவு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அது கொஞ்சம் கொதிச்ச அப்புறம் இதில் 2 ஏலக்காய் 2 கிராம்பு ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் இதில் ஒரு 5லேருந்து 8 பெப்பர், மிளகு வந்து நம்ம க்ரஷ் பண்ணி இடித்து ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கணும். அதுவே நம்மளுக்கு நல்ல ஒரு ஸ்மெல் வரும். அது நல்லா கொதிச்ச அப்புறம் அதில் வந்து நம்ம டீ பொடி ஆட் பண்ணிக்கலாம். டீ பொடி ஆட் பண்ண அப்புறம் திருப்பி அது வந்து ஒரு நல்லா பாயில் வரணும். இது நல்லா கொதிச்ச அப்புறம் இதில் நம்ம பால் ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் ஆட் பண்ணின அப்புறம் இந்த பால், டீ பொடி எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கணும். அவ்வளோதான், டீ ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் இப்போது ஹாட்டாக சர்வ் பண்ணிக்கலாம். ஸோ இது கோல்டு காஃபு ஹெட்டேக்லலாம் குடித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான கிச்சன் ஹேக்ஸ் ட்ரிக்ஸுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.